கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேதவசனம் ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 33 அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ராஜாவாய் இருக்கிறார். இந்த ராஜாவின் முகத்தை நாம் தரிசிக்க போகிறோம். இந்த ராஜாவின் அழகு நிறைந்த முகத்தை நாம் தரிசிக்க போகிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய ராஜா ஒரு நாள் மத்திய வானத்தில் வெளிப்பட போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் இப்படியாய் சொல்கிறது, என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். தேவ ஜனமே, இன்றைக்கு உன்னுடைய ராஜாவாகிய உன் தேவன் உன் வேண்டுதலின் சத்தத்தை கேட்பாராக, உன் கண்ணீரை காண்பாராக, உன் வேதனைகளை பார்த்து கொண்டிருக்கிறவர் சீக்கிரமாய் உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு என்று சொல்ல போகிறார். இதோ உன்னுடைய ராஜா உன்னுடைய மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாய் வேதம் சொல்கிறது, ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த ராஜா. இந்த ராஜா உன்னுடைய ஜபத்துக்கு செவி கொடுக்க போகிறார். ஆம், உன்னுடைய செவியை திறந்தருள போகிறார். உன்னுடைய ஜபத்துக்காக அவர் இறங்கி கிரியை செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ராஜாவாக இருக்கிறார். மேன்மை பாராட்டுவோமாக. அவர் யாக்கோபின் ராஜாவாக இருக்கிறார். அவர் யூதுடைய ராஜாவாக இருக்கிறார். அவர் ராஜாதி ராஜாவா கர்த்தாதி கர்த்தவாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பயப்படாதீர்கள். நம்முடைய கர்த்தர் ராஜாவாக இருந்து நம் முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைக்க போகிறார். நம்முடைய வேதனைகளை தீர்க்க போகிறார். நம்முடைய துக்கங்களை மாற்றப் போகிறார். விசுவாசிப்போம், கண்களையும் மூடுவோம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல பிதாவே, நாங்களும் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார் என்ற உங்களுடைய அருமையான வசனத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த வேளையில் நீர் எங்களுக்கு ராஜாவா இருந்து எங்களை நடத்தி கொண்டு போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவரே, நீர் எங்களுக்கு ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவாக இருக்கிற போன ஸ்தோத்திரம். அந்த ராஜாவின் முகத்தை நாங்கள் சீக்கிரம் தரிசிக்க போகிறோம். அந்த வாஞ்சையோடு எங்களுடைய அடிகளை எடுத்து வைக்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.